introduce the person of eminence, Professor Dr. K. Muthuchelian. Professor Dr. K. Muthuchelian is a world-renowned biology scientist with more than 30 years of teaching and research experience at different hierarchical levels, including professor, head and chairperson, vice chancellor. Currently, he is serving as the pro vice chancellor at Dayanand Sagar University, Bangalore. He obtained his doctoral degree from the School of Biological Sciences, Madurai Kamaraj University, Madurai, India. Subsequently, he had his postdoctoral research from University of Ancona, Italy. He has been conferred with prestigious Doctor of Science in recognition of his research accomplishment on biomass resource management and technology. He has been conferred with several fellowships from prominent foreign and Indian scientific societies, including International Energy Foundation Canada, the National Academy of Biological Sciences, Paleobotanical Society, Zoological Society of India, National Environment Study Academy and Indian Applied Association for Microbiologists. He has guided over 81 students for research and 4 scholars for postdoctoral program, and 43 candidates have been awarded with a PhD under his supervision. In this 3 decades of research experience with more than 30 research projects with leading international and national organizations, including IUCN Switzerland, ICTP Italy, University of Reading UK, EPA USA, BSA UK, Euroscience France, Third World Network Malaysia, the World Water Council France, the Global Mountain Biodiversity Assessment Switzerland, Instituto di Agrario San Michele Taranto Italy, and Nitrogen Fixing Tree Association Hawaii USA, MAB program, and National Biodiversity Authority MOEF and CC. He has published more than 220 research articles, 25 books, 42 book chapters, and more than 500 popular scientific research articles in SCI journal and magazines to attain his H index 23. Notably, he has authored 4 books of Uyir Virimam, Biodiversity, the Current Status and Management in Tamil. And these books graciously was released by Honorable Dr. APJ Abdul Kalam, former President of India, and His Excellency Dr. K. Roshaiya, the Governor and the Chancellor Government of Tamil Nadu, widely appreciated by peace of scientists in the arena. Besides, he also involved in the steering committee in 12th State Planning Commission, Government of Tamil Nadu, and expert member in the Puducherry State Higher Education Council. He served as the chairman of NACPIR team visits in many institutions across India and an active member for different panel and committees in UGC, DST, MNREC, MOEF and CC. He received 40 prestigious international national awards into his academic credentials, including the first Indian science honored with the prestigious award by University of Ancona, Italy, 1998, Lifetime Achievement Award in the Environmental Science, Food and Nutritional Science and Microbiology, twice the Merit of Excellence Award, Eminent Scientist Award, and Professor S. Kanayan Memorial Award. Tamil Nadu's Best Scientist in the Environmental Science by TNSCST, the Best Scientist in the Environmental Management by Department of Environment, Government of Tamil Nadu, and he was awarded as the Best Vice Chancellor Award twice by the Indian Red Cross Society Tamil Nadu, and consequently awarded with Best Tamil Book in 2014 for Uyir Virimam and in 2015 for Nulagam Arivalagu Nulaivail in Tamil. The Library, a Gateway to Knowledge by the Department of Tamil and Culture, Government of Tamil Nadu. He has brought academic and administrative reforms for vibrant administration and rigorous academic initiatives in his academic positions at various levels like Vice Chancellor, Pro Vice Chancellor, Registrar, Controller of Examiner, In Charge and Coordinator for the University with Potential of Excellence, a grant of 40 crores, Member Syndicate, Senate and Academic Council at Higher Educational Institutions. During his tenure at Periyar University, in addition to creating a corpus fund of 80 crores, he established 5 new departments, 6 research centers, 4 constituent colleges and 3 government colleges. In addition, he has established several centers, cells including All India Civil Service Examination Free Coaching Center, Health Center, Women's Welfare Center, NETSET Free Coaching Cell and Internal Quality Assurance Cell for the benefit of students' community. Further, he explored the possibility of establishing meta-university, the concept of benefiting the students and the scholars to utilize the facility from other institutions. During his tenure at Periyar University, more than 22,000 students have been benefited through the career counseling and placement cell. In the domain of introducing innovative frontier and academic programs and courses, Dr. Muthuchelian is in the forefront in the higher education learning institutions in the state. Indeed, he has a long-term vision for transforming the academic and administrative systems with mission, mode and approach. His work stands as a monument to the individual. Above all, he is a kind person with noble heart, ready to extend his helping hand to the needy at any time.
He has earned a lot of encomium from various people, professionals, colleagues, and from the students also. It may not be out of place to mention here that he is the role model for the young scientist who aspires to reach a higher level. I now request Professor Dr. K. Muthuchelian to enlighten us with the knowledge. தமிழ் இலக்கியங்களில் எவ்வாறு சுற்றுச்சூழலியல் இடம்பெற்றிருக்கின்றது, சுற்றுச்சூழல் என்றால் என்ன என்பது குறித்து உங்களுடன் நான் உரையாட இருக்கின்றேன். இது பற்றி முதலிலே கூறும் பொழுது கம்பராமாயணம் எனக்கு பிடித்த ஒரு காவியத்திலே ஒன்று. இதிலே எவ்வாறு சுற்றுச்சூழல் பதிவுகள் அமைந்துள்ளன என்பதை நான் இங்கே கோடிட்டு காண்பிக்க விரும்புகின்றேன். என்னை நன்றாய் இறைவன் படைத்தான், தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே என்று பாடிய தமிழ் சான்றோர் உண்டு. புலல் சூழலை படைத்த ஆற்றலை இறையாகவோ இயற்கையாகவோ உணர்ந்தவர்கள் இலக்கியம் படைக்கும் போது தங்கள் படைப்புகளில் இயற்கையை சிறப்பாகவே பதிவு செய்துள்ளார்கள். இது வந்து காலத்தின் கட்டாயம். புராண காலம் முதல் இக்காலம் வரை தோன்றிய இலக்கியங்கள் மிகச்சிறந்த சூழலியல் பதிவுகளை அமைத்துள்ளது. சூழலியல் பற்றி அறிவியல் உலகில் விரிவாய் பேசப்படுகிறது. தனித்துறையாக விளங்கும் இது ஏனைய துறைகளோடு ஒப்பிட்டு ஆராயவும் அதனை செயல்படுத்துவதில் இது விளங்குகின்றது. இச்சூழலியல் பதிவுகள் பெருங்கதையாக தமிழ் இலக்கியத்தில் தனி இடம் கொண்டே ராமாயணத்தில் இது இடம்பெறும் சூழல் பதிவுகளை இங்கே நான் கோடிட்டு காண்பிக்க விரும்புகின்றேன். குறிப்பாக அந்த சுற்றுச்சூழல், ஆங்கிலத்திலே அது என்வாயர்மெண்ட் என்று சொல்வார்கள். சுற்றுச்சூழல் என்பது ஒரு பொருளை அல்லது உயிரினத்தை சுற்றி காணப்படும் காரணிகள் தொகுப்பே என்று கூறலாம். சுற்றுப்புற தொகுப்பிலே நீர், நிலம் மற்றும் காற்று காரணிகளும், அவை மனிதன் மற்றும் உயிருள்ள தாவர விலங்கின மற்றும் நுண்ணுயிர்கள் கொண்டுள்ள தொடர்புகளையும் உள்ளடக்கியது என்பதுதான் இதனுடைய பதிவு. அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அகராதியின்படி சுற்றுச்சூழல் என்பது ஒரு உயிரை சுற்றியுள்ள ஒட்டுமொத்த அமைப்பு என்றும், அது காற்று, ஒளி, வெப்பம், நீர் மற்றும் அவற்றோடு தொடர்புடைய மற்ற உயிரினங்களையும் அந்த உயிரினின் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டை கட்டுப்படுத்தும் காரணிகளாகவும் உள்ளடக்கியது என்று அறியலாம். இதிலிருந்து சுற்றுச்சூழல் என்பது மனிதனை சுற்றியுள்ள உயிரின் உறைவிடமாக அனைத்து சுற்றுச்சூழல் மண்டலங்கள் கொண்டு அமைந்திருக்கின்றது என்பதை இங்கே நான் கூறிக்கொள்வதில் பெருமை அடைகின்றேன். இந்த சுற்றுச்சூழல் பிரிவுகளிலே பல மண்டலங்கள் உள்ளது. அவற்றில் வளிமண்டலம், நீர்மண்டலம், நிலமண்டலம், உயிரிய மண்டலம், இவை யாவும் அனைத்து ஒருங்கே பெற்றதுதான் இந்த மண்டலங்கள், இந்த தொகுப்பின் அடையாளங்கள். அவ்வாறு சொல்லும் போது உயிரங்கம் என்று குறிப்பிடும் பொழுது குறிப்பிட்ட சூழலில் வளரும் திணை தாவரங்கள், திணை விலங்குகள் அடங்கும். உயிரிய அங்கம் என்று சொல்லும் போது மண், நீர், காற்று மற்றும் அதை ஒட்டியுள்ள ஒட்டு உயிர் வகைகள் எல்லாம் இந்த வகையில் அமையும். இது தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப மாறுபடக்கூடியது. ஆற்றல் அங்கம் என்று சொல்லுவார்கள். அந்த ஆற்றல் அங்கத்திலே சூரிய ஆற்றல், புவி ஆற்றல் மற்றும் இயற்கை ஆற்றல், அணு ஆற்றல் என்றவை போன்றவை குறிப்பிடப்படுகின்றன. இவை ஆவும் அனைத்துமே இந்த கம்பராமாயணத்திலே அவர்கள் கிபி 9வது நூற்றாண்டிற்கு முன்பே இது பற்றி அவர்கள் விவரித்துள்ளார்கள். இந்த கம்பருடைய சூழல் பதிவுகள் எல்லாம் நமக்கு கிடைக்கப்பட்டால் நிச்சயம் வந்து அவை இந்த காலகட்டத்தில் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த கால அறிவியல் அறிஞர்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழ் அறிஞர்கள் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கம்பரின் காலம் கிபி 9வது நூற்றாண்டு என்று கூறுவார்கள். இவருடைய படைப்பு அந்த காலத்திலே தோன்றிய மிக மிக அற்புதம். எனவேதான் கம்பரின் பரந்த விரிந்த கல்வியறிவும் கவிதை பேராற்றலும் எக்காலத்துக்கும் எடுத்து பயில்கிற இலக்கியமாக இன்றும் அது திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த கம்பராமாயணமானது வால்மீகி ராமாயணத்தின் தழுவல் என்றாலும் தம் கால சூழலுக்கு தக்கவாறு தமது காப்பியத்துக்குள் பதிவு செய்திருக்கின்றார். குறிப்பாக சுற்றுச்சூழல் பற்றி கம்பர் தொலைநோக்கு அடிப்படையிலே கற்பனையாக பல புதிய பகுதிகளையும் இணைத்துள்ளார். அவ்வாறு கூறும்போது பல சிறந்த வழிகாட்டியாகவும் இந்த நூல் அவை அமைந்துள்ளது. கம்பராமாயணம் கவிதை துறையில் பல அதிசயங்களையும் ஒரு சேர சாதிக்கும் கம்பன் கலை உலகில் மட்டுமல்லாது அறிவியல் துறையிலும்
குறிப்பாக சுற்றுச்சூழல் துறையிலும் அவர் பதித்துள்ள முத்திரையை இன்றும் நாம் நினைவு கூறலாம். அவ்வாறு கூடும் பொழுது இன்றைய காலகட்டத்திலே பேசப்படுகின்ற அனைத்து துறையிலும் தாவரவியல், சூழலியல், உயிரியல், விலங்கியல், உணவியல், உடற்கூறியல், இயற்பியல், வேதியியல், பறவையியல், வானியல், சோதிடையியல், மூதாதை மரபு வழியியல், அண்ட் தென் மரபு வழி பண்பியல், மண்ணியல் போன்ற அனைத்துமே அவருடைய கம்பராமாயணத்தில் அவர் கோடிட்டு காண்பித்துள்ளார். இது தவிர நிலவியலும் விண்வெளியியலும் ஜியாலஜி அண்ட் ஏரோநாட்டிக்ஸ் என்ற ஆங்கிலத்தில் கூறுவார்கள். மேற்கொண்ட அனைத்து அறிவியல் துறைகளும் திறம்பட தடம் பதித்தவர் கம்பர் என்றால் அது மிகையாகாது. இதனால்தான் கல்வியில் பெரியவர் கம்பர், கம்ப நாட்டாழ்வார், கவி சக்கரவர்த்தி கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்றெல்லாம் போற்றப்படுகின்றார். அவர் அவ்வாறு கூறும் பொழுது நிலத்தை பற்றி அவர் கூறும் பொழுது அது எவ்வாறு மனிதனுக்கும் இந்த பங்கு இருக்கின்றது என்பதை கூறும் பொழுது சூழலில் முக்கிய பங்கு வைப்பது நிலம், மலைகள், காடுகள், விலங்குகள், தாவரங்கள், குறிப்பாக மூலிகைகள் போன்றவற்றை பற்றி கம்பராமாயணம் பல இடங்களிலே அது பதிவு செய்துள்ளது. மனிதனுக்கும் பசிக்கும் இடையே மெலிதான மண் தளம்தான் உள்ளது என்று அமெரிக்க நாட்டு சின்சினாட்டியைச் சேர்ந்த பாணல் பாடுகின்றான். மண்ணை அன்னையாக கொண்டியது. இந்த உண்மையால் தான் இந்நிலப்பரப்பில் கம்பன் அவர் கூறும் பொழுது தண்டலை பயில்களாட, தாமரை விளக்கம் தாங்க, கொண்டல்கள் முடிவன் ஏங்க, குவளைக்கண் விழி நோக்க, தேன்றிரை எழுனி காட்ட, தேம்பிழி மகரையாளின் வண்டுகள் இனிது பாட, மருதம் வீட்டிருக்கும் வாதோ என்று கூறியிருக்கின்றார். ஒரு அரசன் தனது அவையிலே நிகழும் ஆடல் பாடல்களை கண்டு கழித்தவாறு வீட்டிருத்தல் போல அந்த மருத கவி அரசன் சோலையாகிய ஆடரங்கமே மயிலாகிய நாட்டிலே பெண்கள் ஆடவும் அவ்வாடலுக்கு உரிய அங்கங்களான யாழும் மத்தனமும் போல வண்டியின் ரீங்காரமும் மேகமுடிக்கும் அமையவும் அரங்கில் உள்ள சித்திரை விளக்குகளை தாமரை பூக்களும் திரைச்சீலையாக சிற்றாலைகளுடன் கூடிய தெளிந்த நீர்ப்பரப்பும் தோற்றமளிக்கவும் குவளை பூக்களாகி கண்களை மலர வைத்து பார்த்து கழிக்குமாறு கொழுவீற்றிருக்கின்றார் என்ற உருவக வகையில் அமைந்துள்ள அழகு உற்று நோக்கின் புறத்தக்கது. எவ்வளவு அழகாக இந்த கருத்தை அவர் கூறியிருக்கின்றார் என்று கூறும் பொழுது உண்மையிலேயே அந்த இனிய இயற்கை காட்சிகள் எழுதப்பட்ட திரைச்சலையை ஒட்டியிருக்கும் என்று கூறும் பொழுதெல்லாம் அரசன் இவ்வாறு இந்த இனிய காட்சியை கண்டு நுகர்வதற்கு இரு கண்கள் போதாது என்று கருதி பல கண்களை பெற்று அவற்றால் இனிமையாக இருந்த விழியை கற்றுக்கொண்டு மீண்டும் கழிக்கின்றான் என்றெல்லாம் அவர் பாடியிருக்கின்றார். இது உண்மையிலேயே அந்த மண் பற்றியும் அதை பற்றிய சிறப்பை கூறும் பொழுது மிக சிறப்பாகவே கம்பன் எழுதியிருக்கின்றான். மற்றும் மன்னனும் உழவனும் என்ற கருத்தில் அவர் கூறும்போது பயமும் முழுவதும் வரிங்கன் ஓம்பும் ஓர் செய் என காத்து இனிது அரசு செய்கின்றான் என்று காட்டுகின்றன. அவ்வாறு கூறும்போது விரியும் வார்புணல் மருதம் சூழ் மதிலையார் கோமான் ஆகிய சனக மன்னனையும் உழவு தொழில் செய்வனமை கம்பன் வந்து காட்டுகின்றான். அவ்வாறு கூறும் பொழுது இரும்பு அணைய கரு நெடுங்கோட்டு இணை ஏற்றின் பனை ஏற்ற பெரும்புயலில் பழிக்கும் நுகம் பிணைத்து அதனோடு அணைத்து ஈர்க்கும் வரம்பில் மணிப்பொன் கலப்பை என்று கலப்பையை பற்றி மிக அருமையாக பாடுகிறார். இதை தவிர அவர் உழுகின்ற அந்த விதத்தை மேற்கொள்ளும் பொழுது உழுகிற போது கொழு முகத்தில் இருந்து உரி தேள்வால் தான் சீதை என்றும் அவன் செப்புகின்றான் அவன் சொல்கின்றான். அவ்வாறு கூறும் பொழுது உழுகின்ற கொழுமுகத்தின் உதிக்கின்ற கதிரின் ஒளி பொழிகின்ற புலி மடந்தை உருவெளி பட்டு என புணரி எழுகின்றதென அமுதோடு எழுந்தவளும் உமிழ்ந்து ஒதுங்கி தொழுகின்ற நன்னலத்து பெண்ணரசி தோன்றினாள் என்று அவர் சீதையை பற்றி அவர் அமைக்கும் பொழுது மிக அழகாக அவர் எவ்வாறு அந்த இயற்கையும் அதை ஒட்டியுள்ள சேர்த்து அவர் கூறும் பொழுது சீதையை பற்றி கூறும் பொழுது உண்மையிலேயே நான் பெருமைப்பட வேண்டும் இந்த கம்பராமாயணத்தை பற்றி. சோ ஆவினீத்த உடல் என ஆனது இந்த பாடல்களில் உருவெற்றி காட்டுகின்றான் கம்பன். நாடு உயிரிட வேண்டும், நாடும் அதை சுற்றியுள்ள உயிருடன் வாழ வேண்டும் எனில் உணவு வேண்டும், உணவு இல்லை எனில் உயிர் வாழ்தல் இயலாது, எனவே உயிரினை தொழில் நிகழ்வாகிறது நீர் என்று எல்லாம் அவர் குறிப்பிட்டுகின்றார். தண்ணீரை பற்றி குறிப்பிடும் பொழுது தண்ணீரின் வாழ்க்கை சுழற்சியும் அதைத்தான் வந்து வாட்டர் சைக்கிள் என்று நாம் சொல்கின்றோம். தண்ணீரின் வாழ்க்கை சுழற்சியும்
மனிதன் வாழ்க்கை சுழற்சியும் ஒன்றே என்பதை நாம் மறந்துவிட்டோம் என்று நினைவூட்டுகின்றார் அவர். சோ இவ்வாறு இயற்கையின் விஷயங்கள் எல்லாம் அவர் சொல்லும் பொழுது நேச்சுரல் போர்சஸ் என்று சொல்வார்கள். அவ்வாறு கூறும் பொழுது நீரை ஆறு குளம் கடல் ஆகியவற்றிலிருந்து ஆவியாக்கி வளிமண்டலத்துக்கு அனுப்புகின்றன. இந்த ஆவி மீண்டும் பூமியை வந்து அடைகிறது. நீர்நிலையிலிருந்து நீர் ஆவியாகி வளிமண்டலத்தை அடைத்து மேகமாக மாறுகிறது. அங்கு வெப்பநிலை குறைவாக உள்ள பொழுது இந்த காற்று மேகத்தை அதிக வெப்பநிலை உருவாக்கி அது கீழே மழையாக மாறி மீண்டும் பூமிக்கு வந்தடைகின்றது என்ற போன்ற பல கருத்துக்களை, விஞ்ஞான அறிவியல் கருத்துக்களை கம்பன் கோடிட்டு காண்பித்திருக்கின்றார் என்பது உண்மைகளை நாம் பெருமைப்பட வேண்டும். அவர் மேகத்தை பற்றி சொல்லும் பொழுது முதலில் மேகத்தை நமக்கு காட்டுகின்றான். நீரும் அணிந்த கடவுள் நிறத்த வான் ஆறு அணிந்து சென்று ஆற்களை மேய்ந்து அகில் சேறு அணிந்து முளைத்திரு மங்கைதான் வீர் அணிந்தவன் மேனியில் நீண்டதே என்பது முதற் பாடல். வெண் மேகமாக வந்து கடல் நீர் கொண்டு கார் மேகமாக மீள்கிற அந்த அழகை எல்லாம் இவர் வர்ணித்திருக்கிறார் என்ற கம்பராமாயணத்திலே. மேலும் அவர் கடலுக்கு மலை மாமன் முறை ஆறு ஒரு பெண் அது கடலை மணந்து கொள்கிறது என்றெல்லாம் அவர் வர்ணித்து பேசியிருக்கின்றார் இந்த கம்பராமாயணத்திலே. அவர் அவர் சொல்லும்போது கதை சொல்லும் பாடல் இதுதான். பம்பி மேகம் பறந்தது பாலுவால் நம்பன் மாதுளன் வெம்மையை நந்தினான் அம்பின் ஆற்றதும் என்று அகன்குண்டின் மேல் இம்பர் வாரி எழுந்தது போன்றது என்று சூழலை பற்றி அறிவியல் ஏற்கனவே கூறியவர்கள் அந்த நீர் சுழற்சி அல்லது வாட்டர் சைக்கிள் பற்றி மிக அழகாக கம்பன் சித்தரித்துள்ளார் என்று சொல்லும்போது உண்மையிலேயே நமக்கு பெருமிதம் அடைகின்றது. இவ்வளவு ஏன் இயற்கை வர்ணனை என்பதோடு இதனை நிறுத்திவிட முடியவில்லை. மானுடத்தை உயிர்களை உயிர்வென்றும் தாழ்வென்றும் முதன்மை என்றும் காட்சி என்றும் வரிசை என்றும் வைத்து மனிதரும் நெறிவிடத்து பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளல் நெறியை வெள்ளப்பெருக்கு கொண்டு விளக்குவதற்காகவே கம்பன் இந்த பாடலை பாடியுள்ளார். அவ்வாறு பாடும் பொழுது அவன் காத்தகால் மல்லர் வெள்ள கழிப்பறை கரங்க கைபோய் சேர்ந்த நீர்த்தலை பொண்ணும் முத்தமும் திரையில் வீசி நித்தம் ஆன்று அலை ஆகி நிமிர்ந்து பான் கிளிய நீண்டு மேகத்தால் ஒன்றின் ஒன்று குலம் என்று பிரிந்ததே அன்று என பாடியுள்ளார். எவ்வளவு அழகான வரிகள் கொண்டு பாடியுள்ளார். அதை விட அவர் பொங்கும் பல நதிகள் எல்லாம் புகுந்துரையும் இடம் கடல், அதுபோல் பல பெயர் சமயங்களிலே எல்லாம் சொல்லும் பொருளும் ஒரே பரம்பொருள் என்பதை உணர்த்தும் பின்வரும் பாடல் மிக அழகாக அவர் எழுதியுள்ளார். இதையெல்லாம் கூறும் பொழுது இத்தகைய காலகட்டத்திலே நாம் இத்தகைய கருத்துக்களை எல்லாம் நாம் ஆராய்ந்து இவர் எவ்வாறு அறிவியற்கேற்ற மாதிரி அவர் எழுதியுள்ளார். அன்றைய காலகட்டத்திலே கிபி அவர் 9வது நூற்றாண்டிலே எவ்வாறு கடலையெல்லாம் அவர் வர்ணித்துள்ளார் என்பதெல்லாம் வைக்கும்போது உண்மைகளையே நமக்கு பெருமிதம் அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். அவ்வாறு கூறும் பொழுது கல்லிடை பிறந்து போந்து கடலை கலந்த நீத்தம் இல்லையில் மறை கலாலும் இயம்ப அரும் பொருள் இது என்னை தொல்லையில் ஒன்றே ஆகி துறைதோறும் பரந்த சூழ்ச்சி பல்பெரும் சமயம் சொல்லும் பொருளும் போல் பறந்ததன்றே என்று கல் மலை எங்கே அமைந்தது எங்கிருந்து உருவானது என்று சொல்லும் பொழுது உண்மையிலேயே நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர் தீ பற்றி காட்டு தீ அல்லது வனத்திலே இருக்கக்கூடிய தீயை பற்றி சொல்லும் போது எல்லாம் அந்த பாடலை அவையும் அவர் கூறியிருக்கின்றார். இன்றைய காலகட்டத்தில் எவ்வாறு அந்த பாரஸ் ஃபயர் என்று சொல்லுவார்கள் அந்த ஃபயர் வரும்பொழுது தீ வரும்பொழுது எவ்வாறு காடுகள் எல்லாம் மாசுபடுகின்றது, அவ்வாறு மாசுபடுகின்ற போது இயற்கை சூழல் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றது, ஆங்கிலத்தில் சொல்வார்கள் அந்த ஈகோசிஸ்டம் அந்த சூழல் மண்டலம் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது எல்லாம் நாம் இன்று நாம் ஆராய்ச்சிகள் மூலமாக நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம், அதை உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகிய அன்றைய காலகட்டத்திலே இவ்வாறு காட்டு தீ ஏற்பட்டால் என்ன ஆகும் என்பதையும் அவர் தன்னுடைய கம்ப ராமாயணத்திலே சொல்லியுள்ளார். அல்லல் மாக்கள் இலங்கியது ஆகுமோ எல்லை நீத்த உலகங்கள் யாவும் எல் சொல்லினால் சுடுவேன் அது தூயவன் வில்லன் ஆற்றற்கு மாசு என்று வீசினேன் என்று கூறினார். மாசு என்று வீசினேன், இந்த மாசு என்ற வார்த்தை இன்று நாம் சொல்லக்கூடிய வார்த்தை பொல்யூஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்வோம். அதையும் அவர் அழகாக எவ்வாறு அந்த மாசுபடுதல் என்பதை அவர் கூறியுள்ளார் என்பதையெல்லாம் சொல்லும் பொழுது உண்மையிலேயே கம்பராமாயணத்தில் சூழலை பற்றி பல கருத்துக்கள் கூறியுள்ளது நமக்கு பெருமை அடைகின்றது. இது மட்டுமல்லாமல் இலங்கை புதியில் என்னென்ன
சூழல் நீரழிவுகள் வேண்டன என்று எல்லாம் கம்பன் காட்டும் பொழுது கரிய யானைகள் நெருப்பில் எரித்தால் தோல் வெந்து உரிந்து சூழுகின்றன. அதனால் அவை அனைத்தும் இந்திரனின் ஐராவத யானை போல் வெண்மை நிறம் கொண்டன என்று ஒரு கருத்தை சொல்லிக்கின்றார். வெடித்தது எழுந்த நெருப்பு துளிகள் கடலிலும் வீழ்ந்தது. அதில் கொதிப்படைந்த கடலில் உள்ள மீன்கள் எல்லாம் வெப்பத்தனால் துடித்து மடிந்து மிதந்தன என்று சொல்கின்றார். இவைகளெல்லாம் நகரின் பொன் மாளிகைகள் யாவும் எரிந்த தீயில் பெருண ஆராய் உருகி ஓடி கடலில் புகுந்து குளிர்ந்தது என்றும் கூறியுள்ளார். கல்லை காட்டிலும் வலிமையும் செறிவும் கொண்ட இத்தீயால் நகருக்குள் நேர்ந்த விளைவுகள் பல பல கடல் நீர் உலை நீராய் கொதித்தது என்றும் அவர் கூறியுள்ளார். சோ ராவணனை பற்றி அவர் கூறும்போது அந்த போர் தொடுக்கும் போது அவர் எவ்வாறு அந்த அம்புவை எய்தி தீயை உண்டாக்கி இத்தகைய பாகுபாடுகள் எல்லாம் அவரை செய்தார் என்பதையெல்லாம் இந்த ராமன் எவ்வாறு அந்த ராவணனை அவர் பயமுறுத்துகிறார் அச்சுறுத்துகின்றார் என்பதெல்லாம் கூறும்போது எல்லாம் உண்மையிலேயே நமக்கு எவ்வாறு இந்த சூழலை பற்றி அவர் குறிப்பிடுகின்றார் என்பதை நாம் பறைசாற்ற முடிகின்றது. கடலை நோக்கி ராமன் அவ்வாறு கடலை நோக்கி ராமன் விடுத்த அம்பு பன் மடங்காகி பாய்ந்தது என்பதை சொல்லும் பொழுது நீருவி செல நெருப்பு எல நெருப்பெல்லாம் எரிய நூறும் ஆயிர கோடியும் கடுங்கனை நுழைய ஆறு கீழ்பட அலறு எவ்வாறு அவர் தீயை பற்றி கூறும் பொழுது எவ்வாறு அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன தாக்கம் என்ன என்பதெல்லாம் அவர் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாது கடலிலே இருக்கக்கூடிய மீன்களை பற்றி அவர் பாடும் பொழுது அவர் எவ்வாறு அது மாறுபடுகின்றது என்பது சொல்லும் போது மொய்த்த மீன் குழல் முதலாடி முருங்கின மொழியின் பொய்த்த சார்ந்தவன் குலம் என பொருகனை எரிய உயித்த கூம்பிடை நெடுங்காலம் ஓடுவ கடுப்ப தைத்த அம்பொருளும் திரிந்தனதல மீன் சாலம் என்று பாடியுள்ளார். சோ இவ்வாறு கம்பராமாயணத்திலே பல கருத்துக்களை அவர் கூறியுள்ளார் என்று கூறும்பொழுது உண்மையிலே இயற்கை சூழலை பற்றி கம்பர் மிக அழகாக பாடியுள்ளார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் அவர் கூறியுள்ளது மிகவும் நமக்கு எவ்வாறு சூழலை பற்றி ஒரு சான்றுகள் அன்றே அறிவியல் சான்றுகள் நமக்கு எடுத்துரைத்தன என்று சொல்கின்றார்கள். இதை தவிர பல இலக்கியங்களில் தமிழ் இலக்கியங்களில் சுற்றுச்சூழல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறு கூறும் பொழுது கருப்பொருளும் உயிரிய பன்மை அதாவது கன்சர்வேஷன் ஆஃப் தி பயோடைவர்சிட்டி என்று சொல்லுவார்கள். அவ்வாறு பயோடைவர்சிட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த கருத்தை கூட இந்த பழைய சங்க இலக்கியங்கள் அது பறைசாற்றுகின்ற. குறிப்பாக குறிஞ்சிப்பாட்டியில் ஒன் காந்தல் ஆம்பல் அனிச்சம் அரக்கு விரி தன்ன பரியர் அம் புலகுடன் என்று பாடியுள்ளார்கள். சோ இது குறிஞ்சிப்பாட்டிலே இவ்வாறு பயோடைவர்சிட்டி என்று சொல்லப்படுகின்ற உயிர் விரிமத்தை பற்றி அது கூறியுள்ளது. அது போக மட்டுமல்லாமல் 99 மலர்கள் குறிஞ்சி நிலத்திலே பாதுகாக்கப்பட்டுள்ளன என்ற ஒரு கருத்தையும் அவர் இங்கே கூறியுள்ளார். இது மட்டுமல்லாமல் தொல்காப்பியத்திலே அவர் கூறும் பொழுது ஒன்றிருதுவே உதற்றிருவே இரண்டறிவதனே பதனோடு தாவே முன்னறிவதுவே அவற்றோடு மூக்கே நன்கறிவதுவே அவற்றோடு கண்ணே ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே ஆறறிவதுவே அவற்றோடு மனனே நெறிதன் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே என்று கூறியுள்ளார்கள் தொல்காப்பியத்திலே. இது மட்டுமல்லாமல் தொல்காப்பியர் மரபியல் உயிரின பாகுபாட்டையும் அவர் அன்றைய காலகட்டத்திலே அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். அவ்வாறு அவர் கூறும்போது சிறுவி சூழல் ஆகவோ அலைப்பள்ளி அளவன் சிறுமனை என்று குறுந்தகையிலேயே அது குறிப்பிட்டுள்ளார்கள். இது எல்லாம் தவிர இன்றைய காலகட்டத்திலே நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற நீர் நில மாசுபாடுகள் எல்லாம் அன்றைய காலகட்டத்திலே கூறும் பொழுது காற்றின் மாசுபாடு பற்றி பட்டினப்பாளையிலே ஒரு கருத்து வருகின்றது. அது எவ்வாறு காற்று மாசுபடுதலை கட்டுப்படுத்தும் செயல் திட்டமாக ஒவ்வொரு நகரத்தை சுற்றிலும் பசுமை வளையங்கள் ஏற்படுத்து என்ற சூழலறிஞருடைய குறிப்பாட்டை அன்றே அவர்கள் பல தமிழர்கள் அந்த இலக்கியத்திலே அவர்கள் அறம்பட அவர்கள் செயல் திட்டம் இருந்தமையை இந்த பட்டினிப்பாலை இன்று பதிவு செய்துள்ளது. கார்கரும்பின் கமல் ஆலை தீத்தருவின் கவின்பாடி நீர் செருவின் நீல் நெய்தல் என்றும் கோல் தேங்கின் குழலை வாழை காய்க்க முகின் கமல் மஞ்சள் இனி மாவின் இனப்பெண்ணை
முதற்சேம்பின் முளைக்காஞ்சி என்று சொல்லியுள்ளார்கள். இவ்வாறு காசு மாறுதல் பற்றியும் காசு மாறுபடுதல் பற்றியும் காசு மாசுபடுதல் பற்றியும், மேலும் நில சரிவு நில மேம்பாடு அன்றைய காலகட்டத்திலே நில மேலாண்மை பதிவையும் அவர்கள் பதிவு செய்துள்ளார்கள். அவ்வாறு சொல்லும் போது பரிபாடல் என்ன சொல்கிறது என்றால், வழியொரு மின்னொடு வானிதழ் பரப்பி விழிவு இன்றி கிளையோடு மேமலை முற்றி தளிபொல் சாரல் ததர்மால ஒளிதிகள் உத்தி ஒரிகள தாகம் அகரு வாழை நெம்மை ஆரம் இணைய தகரமும் ஞானலும் தாரமும் தங்கி நனிகடல் முன்னியது போலும் தீம் நீர் வழிவரல வையது வரவு என்று பரிபாடலில் எவ்வாறு இந்த லேண்ட்ஸ்லைட் மேனேஜ்மெண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், லேண்ட்ஸ்லைட் மேனேஜ்மெண்ட் பற்றி அன்றைய பரிபாடலிலே அது குறிப்பிட்டுள்ளது. மிகவும் சாலச் சிறந்தது. இது மட்டுமல்லாமல் இன்றைய காலகட்டத்திலே பேசப்படுகின்ற டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், டிசாஸ்டர் அதாவது கடல் நீரில் உட்புகாதவாறு மரங்கள் தடுப்புகளாக நின்று முன்னோர்களை காத்துள்ளன. கடற்கரையோர மரங்களால் தான் இந்த வரி வகைகள் எல்லாம் செய்ய முடியும். கடல் நீரை தடுக்க அவை பயன்பட்டன என்பதையெல்லாம் இந்த பேரிடர் மேலாண்மை என்று சொல்லுவார்கள் தமிழிலே. அது எவ்வாறு காக்கப்படுகிறது என்பதை அந்த காலகட்டத்திலே அகநூல் நூனூறு பாடலே, அது பாடல் எண் 10 பதிவு செய்யப்பட்டுள்ளது. வான்கடற் பரப்பில் தூவர்க்கு எதிரிய முடவு முதிர் புனை புன்னை புன்னை தடவு நிலை மாற்றினை என்று சொல்லியுள்ளார்கள். இந்த புன்னை மரத்தை வளர்த்தால் எவ்வாறு அது ஒரு ஆங்கிலத்தில் அது வின் ஷெல்டர் அல்லது அது வந்து டிசாஸ்டர் மேனேஜ் சொல்லப்படுகின்ற அந்த பேரிடர் மேலாண்மைக்கு கடலோர பகுதிகளை எவ்வாறு அது பயிரிட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதை தவிர்த்து தாளை மணந்து ஞானனோடு கெளியி படைப்பை நின்ற உணர்ந்தால் புன்னை என்றும் சொல்லப்படுகின்றது. சோ புன்னை மரத்தினுடைய சிறப்பை இங்கே அவர்கள் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த பேரிடர் மேலாண்மையில் இம்மரங்கள் காத்திருக்கின்றன என்பதெல்லாம் சொல்லியிருந்தார்கள். இதை தவிர நீர்த்தேக்க மேலாண்மை என்ற ஒரு வாட்டர் ஷெட் மேனேஜ்மெண்ட் பதிவும் சிறுபஞ்ச மூலம் என்ற பாடலிலே அன்றைய காலகட்டத்திலே இலக்கியத்தில் அது பதிவு செய்யப்பட்டுள்ளது. குளம் தொட்டு காவு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உளவியல் ஆக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு இன்று இவை பார்ப்படுத்தான் ஏகும் சுவர்க்கம் இனிது சுவர்க்கம் இனிது என்று கூறப்பட்டுள்ளது இந்த சிறுபஞ்ச மூலர் பாடத்தில். சோ இவ்வாறாக அனைத்து விஷயங்களும் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் கடைசியாக நமக்கு தேவையான அந்த எத்திக்ஸ் என்று சொல்வார்களே தமிழிலே சுற்றுச்சூழல் நன்னெறிகள், இந்த நன்னெறிகளை பற்றியும் அன்றைய காலகட்டத்திலே நற்றினிகள் கூறப்பட்டுள்ளது. விளையாடு ஆயமொடு வெண்மணல் அழுத்தி மரந்தனம் துறந்த கால்முளை அகைய நெய்போல் தீம்பால் பெய்து இனிது வளர்ப்ப தும்மினும் சிறந்தது நூவை ஆகும் என்று அன்னை கூறினால் புன்னையது சிறப்பே என்று அழகாக நெய்த நிலத்தின் புன்னை மர வளர்ப்பு மகளிர் வளர்ப்போடு கூறப்பட்டுள்ளது. இங்கு நெய் பை தீம்பால் பெய்து இனிது வளர்ப்ப என்ற வளர்ப்பு முறையும் உயர்தினை அக்ரிணை என்று பேதமின்றி வாழ்ந்த பழந்தமிழர் வாழ்வினை சுட்டிக்காட்டுகின்றது. இயற்கையை பாதுகாத்த அறநெறியை நம்மினும் சிறந்தது நூவை ஆகும் என்று இந்த பாடல் வரி வெளிக்கொண்டிருக்கின்றது. இவ்வாறாக மனிதன் தன் சேவைகளுக்காக தன்னுடைய தேவைகளுக்காக தாவரங்களையும் விலங்குகளையும் அளிக்கின்றான், காடுகளை அளிக்கின்றான், உயிர் சூழலை அளிக்கின்றான். இதன் காரணமாகத்தான் நமக்கு ஆங்கிலத்திலே சொல்லுவோம் ஓசோன் டெபிலேஷன் குளோபல் வார்மிங் என்று. இந்த உயிர் சூழலே ஒரு மாபெரும் தீங்கை நாம் எதிர்கொண்டு இருக்கின்றோம், ஒரு சூழலை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதனால் உயிர் இருக்கக்கூடிய அந்த சூழலக்கூடிய தாவர இனங்கள் விலங்கினங்கள் மற்றும் மனிதன் உட்பட அனைத்தும் இன்றே நாம் ஒரு பயங்கரவாதம் சுற்றுச்சூழல் பயங்கரவாதம் என்ற போன்ற பற்றிற்காக நாம் ஆட்கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் காக்கப்பட வேண்டும் என்று அவைகள் இந்த பண்டைய காலத்திலே இந்த கருத்தரங்குகள் மூலமாக நாம் வெளிக்கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.